ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி பற்றின கரண்ட் அப்டேட்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான 300 ரூபாய் ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் புக்கிங் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பிரம்மோத்சவம் டேட்ஸுக்கும் சேர்ந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸும் போன மாதத்தை விட அதிகமாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. கம்ப்ளீட் ஆகிடுச்சு இந்த டிக்கெட். ஸோ செப்டம்பர் மந்த்துக்கு 300 ரூபாய் தரிசன டிக்கெட் ஃபுல் ஆகிடுச்சு. ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா, லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன், சீனியர் சிட்டிசன், ஃபிசிக்கலி சேலஞ்ச், மெடிக்கல் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கான தரிசன டிக்கெட்டும் ஃபுல் ஆகிடுச்சு. விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட் அவைலபிள் இருக்குது ஆன்லைனில் செப்டம்பர் மாதத்துக்கு. வர்ச்சுவல் ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன் சேவா டிக்கெட் செப்டம்பர் மாதத்துக்கு நீங்கள் புக் பண்ண போகிறதா இருந்தால் சேவாவும் செக் பண்ணிக்கோங்க, அதே டேட்டில் தர்ஷன் டிக்கெட்டும் செக் பண்ணிக்கோங்க. சஹஸ்ர தீபாலங்கார சேவா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் புக் பண்ண போகிறீங்கன்னா சஹஸ்ர தீபாலங்கார சேவா கிளிக் பண்ணிவிட்டு செப்டம்பரில் சேவா பார்த்துக்கோங்க. அந்த டேட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளீஸ் கிளிக் ஹியரில் தர்ஷன் டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்கும். அந்த டேட்லேருந்து தான் நம்ம தர்ஷன் டிக்கெட் புக் பண்ண முடியும், என்றைக்கு நம்ம சேவா புக் பண்ணுறோமோ. ஸோ சேவா புக் பண்ணும்போது அந்த டேட்லேருந்து தர்ஷன் டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் சேவா புக் பண்ணிட்டதுக்கப்புறம் தர்ஷன டிக்கெட் அவைலபிளாக இல்லை, வேறு என்ன பண்ணுறதுன்னா இந்த சேவா டிக்கெட் 6 months வேலிட். அடுத்த அக்டோபருக்கு ஓப்பன் பண்ணுறப்ப நம்ம புக் பண்ணிக்கலாம். இல்லை 6 மாதத்துக்குள்ளார நமக்கு எப்போ தேவையோ அதுக்குள்ளார நம்ம புக் பண்ணிக்கலாம். செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான தர்ஷன டிக்கெட் புக்கிங் எல்லாமே ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஜூன் 26 காலையில் 10 மணிக்கு திருப்பதி திருமலா தலக்கோணம் 3 இடங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் செப்டம்பர் 2 மாதத்தோட அக்காமடேஷன் புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க. ஆப்பில் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. 9:50 போல் போர்ட்டலில் ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு 2 ரூம்லாம் வேணும் அப்படின்னா போர்ட்டலில் வேறு ஒரு மொபைல் நம்பர்லேருந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க, சேஃபர் சைட். இந்த அக்காமடேஷன் புக்கிங் பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன், புக்கிங் ப்ராசஸ், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் எல்லாமே ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லிங்க் தேவைப்பட்ட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அலிப்பிரி நடைபாதையில் ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட ஒரு சின்ன பையனை குட்டி சிறுத்தை ஒன்று கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. குட்டி பையன்தான், அவன் பேர் கௌஷிக். சிறுத்தையை பிடிச்சிட்டாங்க, சேஃப் தான். நைட் டைமுக்கு மேலே போனால் 200 பேராக நிறுத்தி அனுப்புகிறதா சொல்லியிருக்காங்க. மற்றபடி நம்ம போகலாம், சேஃப் தான். அலிப்பிரி சேர்ந்து போக சொல்கிறாங்க. குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்கன்னா நமக்கு நடுவில் வச்சுக்கோங்க, அதாவது நைட் டைம் நம்ம நடந்து போகிறப்போ. அதே மாதிரி ஸ்ரீவாரிமேட்டு 6 மணியோட க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்ட்ரி. அலிப்பிரி 10 மணியோட என்ட்ரி க்ளோஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. நடைபாதைகள்லாம் 150 இடங்களில் சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஃபென்சிங் போட போகிறதாவும் சொல்லியிருக்காங்க டிடிடி ப்ரெஸ் ரிலீஸில். இன்றைக்கி காலையில் ஒரு 2:30 மணி போல் நல்ல மழை திருமலையில். நீங்கள் எதுக்கும் தரிசனத்துக்கு போகிறதா இருந்தால் கொடை வச்சுக்கோங்க. டே டைமில் வெதர் நார்மலாக தான் இருக்குது. பட் இன்றைக்கி காலையில் நல்ல மழை பெஞ்சிச்சு ஒரு 2:30 மணி போல். கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் விஷ்ணு நிவாசம் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் கோவிந்தராஜ சுவாமி சொல்லிட்டு 2ல் கொடுத்துட்ருக்காங்க. இப்போதைக்கு இந்த டோக்கன் நீங்கள் வாங்க போகிறதா இருந்தால் காலையில் க்யூவில் ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ள நின்றுட்டால் அன்னன்னைக்குரிய டைம் ஸ்லாட் டோக்கன் கிடைக்கும். அன்றைக்குரிய டைம் ஸ்லாட் டோக்கன் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மறுநாள் காலைக்குரிய டைம் ஸ்லாட் டோக்கன் கொடுக்குறாங்க. ஆதார் அவசியம். நடந்து போகிற பக்தர்களுக்கு, அலிப்பிரி வழியாக போகிறவங்களுக்கு பூதேவி காம்ப்ளெக்ஸில் டோக்கன் கொடுக்குறாங்க. காலையில் ஒரு 2 to 3 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி அங்கே டோக்கன் வாங்கிட்டு காலி கோபுரமில் நம்ம ஸ்கேன் பண்ணால் தான் சுவாமி தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸ்ரீவாரிமேட்டு வழியாக நடந்து போகிற பக்தர்களுக்கும் காலையில் 6 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டோக்கன் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 5000 டோக்கன்ஸ் அந்த சைடாக நடந்து போகிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் பேசிஸில். இந்த ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் திவ்ய தர்ஷன் டோக்கனில் சுவாமி தர்சனம் பார்க்கறதுக்கு 2லேருந்து 3 மணி நேரம் ஆகலாம். 300 தரிசன டிக்கெட்டில் சுவாமி தர்சனம் பார்க்கறதுக்கும் 3 மணி நேரம் ஆகலாம். டைரெக்டாக ஜாயின் பண்ணி பார்க்குற சர்வதர்ஷனம் கியூ இருக்கிறதுக்கு ஆதார் டோக்கன் டிக்கெட் எதுவும் தேவை கிடையாது. 24 hours ஓப்பனில் இருக்கும். வீக் டேஸில் போனால் 12லேருந்து 15 மணி நேரத்துக்குள்ளார சுவாமி தர்சனம் பார்த்துட்டு வந்துடலாம். வீக்கெண்டில் போனால் 20லேருந்து 25 மணி நேரம் ஆகலாம். சுவாமி தர்சனம் பார்க்கறதுக்கு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் வேறு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறத பற்றின வீடியோ தனியாக ஷேர் பண்ணுறேன். தர்சன டிக்கெட் எதுவும் இல்லைனாலும் கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் தினமும் கொடுக்குறாங்க. ஏர்லி மார்னிங்லாம் நம்ம க்யூவில் ஜாயின் பண்ணிக்கிட்டால் கன்ஃபார்ம்டாக நமக்கு டோக்கனும் கிடைக்கும். 2லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளார நம்ம சுவாமி தர்சனமும் பார்த்துட்டு வந்துடலாம். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் தினமும் நான் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே இருக்க, ரெகுலராக செக் பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற பக்தர்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரும். தேங்க்யூ.